Hello friends, welcome to Saro Recipe. இன்னைக்கு நம்ம மைக்ரோவனில் வெண்ணிலா கப் கேக் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. ஒரு டீ கப் எடுத்துகிட்டு அதில் 3 டேபிள் ஸ்பூன் மைதா சேர்க்கணும். பேக்கிங் பவுட்ரு 1/2 டேபிள் ஸ்பூன் போடணும். பேக்கிங் சோடா 1 பிஞ்ச். பவுடர் சுகர் 2 டேபிள் ஸ்பூன் போடணும். அதுக்கடுத்து மில்க் வந்து 3 டேபிள் ஸ்பூன். ஆயில் 2 டேபிள் ஸ்பூன். வெண்ணிலா எசன்ஸ் 1/2 டீஸ்பூன். ஃபோர்க் எடுத்து நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கிளறுங்க. நல்லா கிளறிட்டு மைக்ரோவனில் 1 மினிட் வச்சு எடுத்திங்கன்னா வெண்ணிலா கப் கேக் ரெடி.